ஹாய் வணக்கம். நம்ம நேற்று கிரிப்ஸ் தூதுக்குழு பார்த்துருப்போம். ஓகேவா? இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து காந்தியடிகளின் செய் அல்லது சித்து மடி. ஓகேவா? ஸோ இது யாரோட கோட்ஸ் அப்படின்னு கேட்பாங்க கொஸ்டினில். ஓகேவா? இது எல்லாருக்குமே தெரியும். ஓகேவா? ஸோ பாருங்கள், இதோட டீட்டெயில். கிரிப்ஸ் தூதுக்குழுவின் வெளிப்பாடு மிகுந்த ஏமாற்றத்தை கொடுத்தது. அது உங்களுக்கு தெரியும், நான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஓகேவா? போர்க்கால பற்றாக்குறைகளினால் விலைகள் பெரிதும் அதிகரித்து அதிருப்தி தீவிரமடைந்தது. அதாவது கிரிப்ஸ் தூதுக்குழு வந்து சொல்லியிருப்பாங்க, அவங்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போட்டிருப்பாங்க, அதுவும் பிடிக்காது. அப்புறம் வந்து இந்த போரால் செகண்ட் வேர்ல்டு வாரால் நிறைய பொருட்களோட மதிப்பு வந்து அதிகரிச்சிருக்கும். ஸோ அதுவுமே பிடிக்காது, விலை அதிகரிச்சிருக்கும். அப்புறம் பற்றாக்குறை இல்லாமல் போயிருக்கும் சில பொருள் வந்து. ஓகேவா? தேவையானது அதுவுமே பெரிய அளவுக்கு இவங்களுக்கு அதிருப்தியை கொடுத்தது. ஸோ அது வந்து தீவிரமடைந்தது அப்படின்னு சொல்லணும். ஓகேவா? அப்புறம் பாருங்கள், பம்பாயில் 1942